ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி சஸ்பெக்ட் பண்ணுறது? அதுக்கு நமக்கு 2 வகையான சிம்டம்ஸ் இருக்கும். ஒன்று ராத்திரியில் நடக்கக்கூடிய நைட் டைம் சிம்டம்ஸ், 2வது பகல் நேரத்தில் நடக்கக்கூடிய டே டைம் சிம்டம்ஸ். இந்த நைட் டைம் சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோரிங், அதாவது கொரட்டை. 2வது நம்ம மூச்சு அடைக்கிறது, அதாவது மூச்சு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிறது. இதை நம்மளால டைரெக்டாக உணர முடியலனாலும் நம்ம பெட் பார்ட்னர்ஸ் இதை ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு சொல்லுவாங்க. 3வது ரெஸ்ட்லெஸ் ஸ்லீப். 4வது அடிக்கடி தூக்கத்திலிருந்து முழிச்சுக்கிறது. இந்த அவேக்கனிங், அதாவது இந்த முழிச்சுக்கிறது நமக்கு தெரிஞ்சும் நடக்கலாம், இல்லாட்டி ரொம்ப சட்டிலா மைக்ரோ லெவல்ல பிரெயின் மட்டும் அவேக்கனிங் ஸ்டேட்டுக்கு வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம நைட் டைம் சிம்டம்ஸை கன்சிடர் பண்றோம். டே டைம் சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ரெஃப்ரெஷ் ஆகாம இருக்கிற தூக்கம். 2வது எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்பினஸ்ன்னு சொல்லக்கூடிய பகல் நேரத்தில் ஒரு புக் படிக்கும் போதோ இல்லை காரில் சும்மா உட்காந்துருக்கும் பொழுதோ இல்லாட்டி ஒரு டிவி பார்க்கும் பொழுதோ நம்மளை அறியாமையே நம்ம அதிகமாக தூங்குறது. 3வது ஃபெட்டிக். 4வது புவர் கான்சென்ட்ரேஷன், இரிட்டபிலிட்டி, ஃபர்கெட்ஃபுல்னஸ். இது எல்லாமே பிரெயின் ரிலேட்டட் சிம்டம்ஸ். இது இல்லாமல் சில பேருக்கு கிளாசிக்கலாக காலையில் எந்திரிக்கும் பொழுது தலைவலிக்கும். இந்த பிரச்சனை இருந்தாலும் இது ஸ்லீப் ஆப்னியாவோட டே டைம் சிம்டமா இருக்கலாம். இப்போ இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா வரதுக்கான பாசிபிலிட்டி யார் யாருக்கு இருக்கு? யாரெல்லாம் ஹை ரிஸ்க் குரூப் இந்த ஸ்லீப் ஆப்னியா வரதுக்கு? முக்கியமா உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க, அதாவது உங்க BMI 30க்கு மேல இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. நீங்க கொரட்டை விடுறவரா இருந்தா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு ஷார்ட் நெக்ன்னு சொல்லக்கூடிய உங்க கழுத்து பகுதி சின்னதா இருந்தாலோ இல்லாட்டி லார்ஜ் நெக் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க கழுத்து சர்க்கம்ஃபரன்ஸ் அதிகமா இருக்கிறது, இது இல்லாம ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்க, ஆல்கஹால் ஹேபிட் இருக்கிறவங்க, அது இல்லாம டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க, மேல் பாப்புலேஷன், அதாவது இல்லாம ஏஜ் குரூப் மோர் தென் 40, இவங்க எல்லாருமே ஹை ரிஸ்க் குரூப்ல இருப்பாங்க. ஸ்டாப் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 8 பாயிண்டர் ஸ்கோர் நம்ம யூஸ்வலா யூஸ் பண்ணுவோம். இந்த 8 பாயிண்டர் ஸ்கோர்ல 5க்கு மேல இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப ஹையா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி 3க்கு மேல இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கான ரிஸ்க் மாடரேட் லெவல்ல இருக்குன்னு அர்த்தம். 0 to 2 இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கான ரிஸ்க் லோ ரிஸ்க்னு அர்த்தம். பட் லோ ரிஸ்க்னா நமக்கு கண்டிப்பா ஸ்லீப் ஆப்னியா இருக்காதுங்கிற அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க லோ ரிஸ்கா இருந்தாலும் நீங்க ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணியோ டெஸ்ட் பண்ணியோ பார்த்துக்கணும். இந்த ஸ்லீப் ஆப்னியா ஏன் நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும்? அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு. மெயினா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருந்து அதை நீங்க ப்ராப்பரா ட்ரீட் பண்ணலனா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சான்ஸ் ரொம்ப அதிகமாகுது. கார்டியாக் ஃபெயிலியர், அதாவது ஹார்ட் ஃபெயிலியர் வரதுக்கான சான்ஸும் அதிகமாகுது. உங்கள் பிரெயினில் ஸ்ட்ரோக் வரதுக்கான சான்ஸும் அதிகமாகுது. உங்கள் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ப்ரெஷர் வரத்துக்கான சான்ஸும் இருக்குது, ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகாமல் போகிறதுக்கான சான்ஸும் நிறையா இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக நைட்டில் தூங்கலைன்னா ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் உங்களால் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் ஸ்லீப் ஆப்னியா பாப்புலேஷன்ல அதிகமாக நடக்குதுன்னு நிறைய ரிசர்ச் யூஎஸ்ல பண்ணி பப்ளிஷ் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு, இல்லை இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருக்கு, என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு, இப்போ எனக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லையா அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான டெஸ்ட் தான் நம்ம பாலிசோமனோகிராஃபின்னு சொல்லக்கூடிய ஓவர் நைட் ஸ்லீப் ஸ்டடி. இந்த ஸ்லீப் ஸ்டடி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியும் பண்ணலாம்,